வணக்கம் மக்களே. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் அதிரப்பள்ளியிலேருந்து வால்பாறை போயிட்டு இருந்த வீடியோ. ஆக்சுவலாக நான் நிறைய வாட்டி இந்த ரூட்டில் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன். நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி யானை வரும் அப்படின்ட்டு. பட் நானும் பார்த்துருக்கேன், சம்டைம் தூரத்துலலாம் பார்த்துருக்கேன். பட் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டுருக்கும்போது இவ்வளோ க்ளோஸ்அப்பில் வந்து நின்று இருந்தது. இது சடனாக வந்து நின்றதுனால நாங்களும் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அங்கேயே தான் நின்றுட்டு இருந்தோம். அது வழியே விடலை. அதுக்கப்புறமேட்டு ஒரு மணி நேரம் கழித்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து அதை மூவ் பண்ண ட்ரை பண்ணாங்க, எப்படியாவது துரத்தலான்ட்டு. பட் ஆனால் அவங்க எல்லாரையும் எதுவும் பண்ண முடியல. அது ஆட்டோமேட்டிக்காக ஆனால் அதுக்கப்புறம் போயிடுச்சு. பட்டு இந்த மாதிரி பார்க்குறது எங்களுக்கே ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தது. பாருங்கள் நீங்களும் இந்த வீடியோவில் இதை.
പൊളിച്ചാണ്. ആൾക്കാരും നല്ല പറപറാത്ത പറയാത്തത് അവിടെ അവൻ പുഴയിലാണ് തങ്കച്ചേരി അതിനാര് പോയി
കണ്ട ഞാൻ താമാൻ മൂന്ന കണ്ടുള്ള ഈ രണ്ടെണ്ണത്തിന് വിജയും കാട്ടില്ല ഞാൻ കാണട്ടെ മുക്കാൽ എന്റെ ദൈവമേ മറ്റേ ഈ ആ ചേട്ടനോട് ഇങ്ങോട്ട് വന്ന് കേറാൻ പറയട്ടാ ഞാന് വടിയെടുത്തിട്ട് ഇവിടെ ഭാഗ്യരാജ് വരുന്നുണ്ടോ? ഭാഗ്യരാജ് വരും പറ നമാക്ക് കഥാ മച്ചിയല്ലേ മച്ചിയൊക്കെ വന്നതിന് മാലി പിടിച്ച് കറക്കിയത് ആ വാട നീ വന്നാലേ ഉള്ളൂ നീയല്ലേ പാപ്പാൻ വിളിക്കും ഞങ്ങളൊക്കെ ഉണ്ട് അതല്ലേ നീ വാ നീയൊക്കെ അയ്യോ എവിടെ ദൈവമേ നീ കാല് കുമ്പുറ ആ ഞാനിപ്പോ വരാണെങ്കിൽ എനിക്കറിയാം ഇതിലെ കേറിയ മോളിൽ കൂടെ വന്ന് അപ്പുറത്തേക്ക് ഇറങ്ങാൻ ആ നീ നിങ്ങൾ വന്നു കഴിഞ്ഞിട്ട് വിളിക്കും ഞാൻ വരാം വണ്ടിക്ക് ടാറ്റാ ടാറ്റാ അപ്പൊ കല്ലൂര് പോരാ